ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம என்ன போகிறோம்னா ஜிடி vs RCB கார் ரேஸ் தான் கைஸ் பண்ண போகிறோம். வாங்க போகலாம். இதோ இந்த RCB, இதோ வந்து ஜிடி காய்ஸ் வந்து ப்ளூ கலரு. வாங்க கைஸ் பண்ணலாம். One, two, three. ஐயோ காய்ஸ், இவன் ஜெயிச்சிட்டான் காய்ஸ். ஐயோ இன்னைக்கு ஜிடிக்காக சேர்க்கும், அவ்வளோதான் போய். ஐயோ இப்போ என்ன பண்ணுறது? பாய் காய்ஸ்.